ദൈവത്തിൻ്റെ പരിശുദ്ധ നാമത്തിൻ്റെ മഹിമയുണ്ടാവതാകെ. സന്തോഷമാണ് ആശീർവാദമാണ് മകിഴ്ചിയാണ്ട് എൻ്റെ നാളിനുടേ മതിയ വേളയ്ക്കായി എന്നാണ്ടവരെ ഞാൻ നന്ദിയോട് തുതിക്കുകയും കത്തിരെ കൃപയനാലയ നാളിലെ കാലയിലിരുന്ന് നേരമറയ്ക്കും കത്തിരെ മഹിമയൻ കരം നമ്മോട് കൂടെ ഇരുന്നപടി നാളെ എന്നാണ്ടവരെ തുതിക്കുകയും ആശ്ചര്യമായി അതിശയമായി കത്തിരെ നമ്മെ നടത്തിനാർ എന്ന മധ്യാന വേളയിലെ അനേക പിള്ളേകൾ തേവയില്ലാതെ കാര്യങ്ങളിലെ തങ്ങൾ നേരങ്ങളെ ചെലവഴിത്തു കൊണ്ടിരിക്കുന്ന പോത് കത്തിരെ കൃപയനാലെ ഒരു സിറു കൂട്ടമാകെ നാം ദേവസമൂഹത്തിലെ കത്തിരെ തുതിക്കുമ്പടിയാകെ അനേക ജപ വിണ്ണപ്പങ്ങൾക്കായി ജപിക്കുമ്പടിയാകെ നാം കൂടി വന്നിരിക്കുന്നു. ഇതൊരു മുഖാന്തരമായിരിക്കുന്ന ഇന്ന് ഹെവൻ ടി വി കത്തിരെ ആശീർവദിക്കട്ടും. ഇന്ന് ഹെവൻ ടി വി മൂലമായി ചെയ്യപ്പെടുന്ന എല്ലാ നേപ്പാൾ ഊഴിയങ്ങൾക്കാകെ നമ്മൾ ജപിക്കാൻ പോകുമോ നാളെ നമുക്ക് ഒരു മനതോടെ നാളെ കാലവേളയിൽ നാം കേട്ട വസനത്തിൻ്റെ അടിപ്പടയിൽ വിശ്വാസമുള്ളവളാകെ ജപത്തിലെ അവകളെ കേൾപ്പീകളും അവളെല്ലാം പെരുവീരലും ചൊന്നത് വാർത്തയൻപടി നാളുടെ ഇത് മതിയ വേളയിലെ നാം ജപിക്കാൻ പോകുമോ നാളെ വിശ്വാസത്തോട് എന്നെന്ന കാര്യങ്ങൾക്കാകെ നാം ജപിക്കിറമോ മനതാരെ ജപിക്കിറമോ എല്ലാ വിഷയത്തുക്കും നിശ്ചയമാകവേ ആണ്ടവർ പെരിയ കാര്യത്തെ ചെയ്ത് അർപ്പതമങ്ങളെ ചെയ്ത് അതിശയങ്ങളെ അടൂർ നിശ്ചയം കാണപ്പെണ് അവർ വല്ലമയുള്ളവരായിരിക്കാറാകവേ. ഇപ്പോൾ ഇതെല്ലാവരും കണികളെയും മൂടി ഇന്ന് ജപ നേരത്തെ കത്ത് നമുക്ക് ആശീർവാദമാക്കി തരുമ്പടിയാകെ എല്ലാവരും അപ്പാവെ നോക്കി പാർക്കലാ ഹല്ലേലൂയ. അൻപു തകപ്പനെ മേ നന്ദിയോട് മേ തുതിക്കിറോ മേ സ്തോത്രിക്കിറോ രാജാ രാജാതി രാജാവേ മേ തുതിക്കിറമ്മപ്പാ. എൽഷഡായ് മേ നന്ദിയോട് മേ തുതിക്കിറോ. മഹിമേ നേസരേ മേ തുതിക്കിറമ്മപ്പാ. തുതിക്കിറോ മാണ്ടവരെ അപ്പ ഇന്ന് പുതിയ നാളിലുണ്ടെ നമ്മ ധ്യാന വേളയ്ക്കായി മക്ക നന്ദി ചെലുത്തുകിറമ്മപ്പ. യേസപ്പാ നമ്മ ധ്യാന വേളയിലേ ആണ്ടവരേ അപ്പ എവ്വളോ ജനങ്ങൾ തേവയില്ലാതെ എവ്വളോ കാര്യങ്ങൾക്ക് തങ്ങൾ നേരങ്ങളെ ചെലവഴിക്കിറാങ്കപ്പ. ആണെങ്കിൽ ഞങ്ങൾ ഒരു ചെറു കൂട്ടമായ ആണ്ടവരേ നമ്മുടെ സമൂഹത്തിലെ ഞങ്ങൾ കൂടി ഒന്നിണയത് ജപിക്ക ആണ്ടവരേ. നിങ്ങൾ കൃപ പാരാട്ടുകളെ നമുക്ക് നന്ദിയപ്പ. ഒരു വേളയങ്ങൾക്ക് ആണ്ടർ മുഖമുഖമായി തെരയാമിരുന്നാൽ ആണ്ടവരെ നമ്മുടെ മുഖത്തെയേ നിങ്ങൾ ഒരു മനതോട് നോക്കി പാർക്കുറമ്മപ്പ. ലൈവ് ആണ്ട് ഒരു യൂട്യൂബ് മൂലമാക പാർക്കുക ആണ്ട് ഒരു ഓൺലൈൻ മൂലമായി പാർക്കുക ഒവ്വൊരു പേരുക്കുള്ളും ഇന്ന് ജപങ്ങൾ കിരിയെ നടപ്പിക്കട്ടും അപ്പ. കിരിയെ നടപ്പിക്കട്ടും ആണ്ട് ഒരേ അത്ഭുതങ്ങളായിരിക്കണോ അതിശയമായിരിക്കണോ അതിശയങ്ങളായിരിക്കണോ. അൻപു തകപ്പനെ മഹിമയാനവരേ മുഖസ്തോത്രോ. മാറാതവരേ മേ നന്ദിയോട് മേ തുതിക്കിറോ മേ തുതിക്കിറോ മഹിമയപ്പെടുത്തുകിറോ. ആണ്ട് ഒരു നാളിലെ ഞങ്ങളെ ജപാവിനാൽ നിറപ്പുങ്ങ. എന്നെ കാര്യങ്ങൾക്ക് നിങ്ങൾ എപ്പടി ജപിക്ക വേണ്ടുമെന്ന് ആണ്ടവർ സിദ്ധം വൈത്തിരിക്കുകയോ നമ്മുടെ സിദ്ധപ്പെടി ഞങ്ങൾ ജപിക്കണം അപ്പ. ഞങ്ങളുടെ സിദ്ധപ്പെടി അല്ലാണ്ടവരെ ഉമ്മുടെ സിദ്ധം അറിന്ത് ദേവരുടെ സിദ്ധത്തെ അറിന്ത് ഞങ്ങൾ ജപിക്കണോ. ഞങ്ങൾ സ്വയ എണ്ണങ്ങളെയോ സ്വയ പേച്ചുകളെയോ സ്വയ ചിന്തനകളെയോ ആണ്ടവരെ ജപങ്ങളായി മാറിവിടാതെ പിടിക്കുക. ആണ്ടവരെ അപ്പാവിൻ സിദ്ധത്തെ പരിപൂർണമായി അറിന്ത് ജപിക്ക. ഒവ്വൊരു വിണ്ണപ്പങ്ങൾക്ക് ഞങ്ങൾ അപ്പടിയെ ജപിത്ത് ജയമെടുക്ക. പരിശുദ്ധാവിയാനവരെ നിങ്ങൾക്ക് ഉദവി സേങ്ങപ്പ. പരിശുദ്ധാവിയാനവരെ നിങ്ങൾക്ക് ഉദവി സേങ്ങപ്പ. പരിശുദ്ധാവിയാനവരെ നിങ്ങൾ ഉദവി സേങ്ങപ്പ. എന്നെ കാര്യങ്ങൾക്ക് ജപിക്കാൻ പോകുമോ കർത്തരെ ആവിനോടാമി പെരിയ കാര്യങ്ങൾ ചെയ്യുങ്കപ്പ. ഒവ്വൊരു പേരെയും യേശപ്പ ജപ ആവിനാൽ നിറപ്പുങ്ങപ്പ. ജപ ആവിനാൽ നിറപ്പുങ്ങപ്പ. യേശപ്പ ഒവ്വൊരു പേരെയും വിണ്ണപ്പത്തിനാവിനാലും മൻട്രാട്ടിനാവിനാൽ നിറപ്പുങ്ങപ്പ. ഏകസിന്ധയെ താരങ്ങപ്പ. ഒരുമനതയെ താരങ്ങപ്പ. ജയിപ്പിക്കുന്ന എല്ലാവരുടെ ചിന്തനകളാണ്ട് ഒരുമുഖപ്പെടുത്തപ്പെടട്ടെ മാം. ഏകസിന്ധ ഒരുമനതോട് ജപിക്കുക. കൃപ താങ്ങപ്പ. ദേവൻ അപ്പടി ചെയ്യ പോകുക. കൃപകൾക്കാക സ്തോത്രം ആണ്ടവരെ നന്ദിയപ്പ. അരമയാന ദേവ പിള്ളേലെ നാം മുതലാവതാകെ സഭകൾക്കാകെ ജപിക്ക പോകുമോ. നാട്ടിലെ ഉലകത്തിലെ അനേക ഇടങ്ങളിലെ പലവിധമായ ഡിനോമിനേഷൻ അനേക കുളുക്കൾ അനേക പിരിവുകൾ അനേക സഭ പിരിവുകൾ ഇരുന്നാലും എല്ലാ സഭകൾക്കുള്ളേയും കർത്തരുടെ നാമ മഹിമയടയ വേണ്ടോ. എല്ലാ സഭകൾ മൂലമാകെ കർത്തർ മഹിമയപ്പെട വേണ്ടോ. സഭകൾക്കുള്ള എന്ത് അന്ധകാര വല്ലമകളോ പാതാളത്തിൻ വാസലുകൾ സഭകളെ മേർക്കൊള്ളാതെ പഠിക്കുക. പാതാളത്തിൻ കിരിയകൾ ആലോചനകളെല്ലാം ശത്രുവിന് ആലോചനകളെല്ലാം അബദ്ധമാക്കപ്പെടുമ്പടി നാട്ടിൽ അനേക ഇടങ്ങളിൽ സഭകൾ കട്ടപ്പെട മുടിയവില്ലേ. ആലയങ്ങൾക്ക് പെർമിഷൻ കിടക്കല. ജനങ്ങൾ ആരാധിക്കുന്നവരുള്ള ഭയങ്കരമായ പ്രശ്നകൾ സഭകളെ ടിക്കிறாங்க ആരാധിക്കிற பிள்ளைகள் அடிக்கிறாங்க மிஸ்டர்கள் அடிக்கிறாங்க ஊழியக்காரர்கள் அடிக்கிறாங்க துரத்துறாங்க டாக்ஸ் கொடுக்க முடியல ஆத்மாதாயம் செய்ய முடியல துண்டு பிரதி கொடுக்க முடியல பகிரங்கமா போய் சத்தம் போட்டு ஜெபிக்க முடியல பயங்கரமான தடைகள் நாட்கள்ல ஆராதனைகளுக்கு விரோதமாக சபைகளுக்கு விரோதமாக தேவ ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக அநேக தடைகள் நாட்கள்ல சத்ரு பயங்கரமாய் கிரியை செய்கிற அநேக ஒரு கூட்ட ஜனங்களை இதற்காகவே எழுப்பி விட்டு பிசாசினால் பயங்கர ஒரு போராட்டம்
ஆயுதங்கள் இந்த கட்டு உடைக்கப்படும்படியாக, தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் பாய்க்காமல் போகும்படியாக, சபைகளுக்கு விரோதமாக ஆத்துமக்கள் ஆண்டவரை கூட்டம் கூட்டமாய் ஆராதிக்க முடியாதபடிக்கு சபைகளுக்குள்ளே சிதறடிக்கிற ஆத்துமக்களை சிதறடிக்கிற பின்னோ பின்வாங்கி போக செய்கிற எல்லா சத்துருன்கிரியர்களும் மனுஷ தந்திரங்கள் அழிக்கப்படும்படியாக ஜெபிக்க போகிற என்னென்ன காரியங்களை எல்லாம் ஆண்டு உணர்த்துகிறாரோ ஒவ்வொரு காரியங்களை சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. அன்பு தகப்பனே, மே துதிக்கிறோம் ஆண்டவரே, மே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ராஜாதி ராஜாவே, மே துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். மகிமையின் தேவமே ஆண்டவரே, இப்பொழுது சொல்லப்பட்ட ஜெபக்குறிப்புக்காக கண்ணீரோடும் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. ஒரு மனதோடு மே நோக்கி பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவர் பெருமிச்சோடு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். பாரத்தோடு ஜெபிக்கிற நாட்கள் அநேக இடங்களில் ஊழியம் செய்ய முடியலை ஆண்டவர். ஊழியக்காரர்களால் விடுதலையோடு கத்திர ஆராதிக்க முடியலை. விசுவாச ஆராதிக்க முடியல. சபைகளை உடைக்கிறாங்க ஆண்டவர். ஆராதனை நேரங்களை அலட்சியப்படுத்துறாங்க. ஆராதனை நேரங்கள் ஆண்டவரே அடிக்கிற தன்மைகள் எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனைகள் ஆண்டவரே. ஏசப்பா ஏசப்பா இவை எல்லாவற்றையும் மாற்ற ஆண்டவரே. உம்மால் ஆகும ஜனங்கள் விடுதலையோடு கத்திர ஆராதிக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா உம்மில் அன்பு கூர்ந்து ஆராதிக்கணும் அப்பா. மனுஷனுக்கு பயந்து அல்ல ஆண்டவரே, கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் மேல் அன்பு கூர்ந்து முழு மனதோடு முழு இருதயத்தோடு ஆராதிக்க ஆண்டவரே. ஒவ்வொரு பேருக்கும் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. சபைகளுக்குள்ள இருக்கிற பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், ஜாதி வெறிகள் ஆண்டவரே, ஏழை பணக்காரன் வித்தியாசங்கள் எல்லாம் அழியட்டும் அப்பா. படித்தவன் படிக்காதவன் என்ற வேறுபாடுகள் வித்தியாசங்கள் எல்லாம் அழியட்டும் அப்பா. எல்லாரும் நம் தேவனுடைய பிள்ளைகள், நம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற உறவு ஒரு உணர்வு ஒவ்வொரு பேருக்குள்ளும் கடந்து வரட்டும் அப்பா. எசப்பா எசப்பா நாட்களில் சபைகளுக்கு விரோதமாக பாதாளத்தின் வாசல்கள் எழும்புகிறது ஆண்டவரே. இந்த பாதாளத்தின் வாசல் ஒருபோது மேற்கொள்ளக்கூடாது ஆண்டவர். ஆண்டவர் நீங்க அன்றைக்கு சொன்னீங்க, மத்தேயு 16:18 சொன்னீங்க ஆண்டவரே, இந்த கலினிமில் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் ஒருபோது மேற்கொள்வதில்லை என்று சொன்னீங்களே ஆண்டவரே. அப்படியே சபைகளை ஒருபோதும் பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாதபடிக்கு, பாதாளத்துக்குரிய ஆலோசனைகள் மேற்கொள்ளாதபடிக்கு, துன்மார்க்கனுடைய ஆலோசனைகள் மேற்கொள்ளாதபடிக்கு, துன்மார்க்கனுடைய தந்திரமான சதி திட்டங்கள் மேற்கொள்ளாதபடிக்கு, சபை ஜெயிக்கட்டும், சபை ஜெயிக்கணும், சபை ஜெயிக்கணும், விசுவாச பிள்ளைகள் ஜெயிக்கணும் ஆண்டவரே, சாத்தானை ஜெயிக்கணும், உலகத்தை ஜெயிக்கணும், மாமிசத்தை ஜெயிக்கணும், பிசாசை ஜெயிக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே கிருபை தாருங்கப்பா, கிருபை தாருங்க, கிருபை தாருங்கப்பா. நாட்களில் சபைக்குள்ளே இருக்கிற எல்லா பிரிவினைகள் மறையட்டும், பிரிவினைகள் மறையட்டும் ஆண்டவரே. ஏக மனது உண்டாகட்டும் ஆண்டவரே. பதவி ஆசைகள், பண பெருமைகள் ஆண்டவரே, தான் என்ற பெருமைகள், ஜாதி பெருமைகள் எல்லாம் அழியட்டும் ஆண்டவரே. ஜாதி பெருமை எல்லாம் அழியட்டும் அப்பா. பண பெருமை எல்லாம் அழியட்டும் அப்பா. பதவி பெருமை எல்லாம் அழியட்டும் அப்பா. ஆண்டு எல்லாரும் தன் கர்த்தருக்கு முன்பதாக ஆண்டவரே அவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்த வேண்டும் என்ற உணர்வு ஒவ்வொரு பேருக்குள்ளும் கடந்து வரட்டும் ஆண்டவரே. மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேற என்ன தக்க தன்னிடத்தில் கேட்கிறார். ஆமென். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீக 6:8 சொல்லப்பட்டதின்படி மனத்தாழ்மையை ஒவ்வொரு பேர் தரித்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், ஒவ்வொரு ஊழியக்காரர்களும், ஒவ்வொரு டினாமினேஷன் தலைவர்களும், ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் ஆண்டவர் ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு பேரும் தாழ்மையை தரித்து கொள்ளும்படியாக, தாழ்மையை தரித்து கொள்ளும்படியாக, கர்த்தருக்கு முன்பதாக தங்களை தாழ்த்தும்படியாக, கிருபைகளை அதிகமாய் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டு உதவி செய்வீராக. ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும், ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் தருவீராக தகப்பனே. ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழுகிற கிருபைகளை தாருங்க. நாட்டில் அநேக இடங்களில் பாவத்துக்குள்ளே, பாவ அக்கிரமங்களுக்குள்ளே ஆண்டவரே பேர்களை, கிறிஸ்தவ பேர்களாய் வைத்துக்கொண்டு பாவத்துக்குள்ளே அக்கிரமத்துக்குள்ளே வாழ்ந்து கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு ஏதுவாய் செயல்படுகிறவர்களா கர்த்தர் சந்திப்பீராக தகப்பன். கர்த்தர் சந்திப்பீராக. ஒவ்வொரு பேரையும் மாற்றுங்கப்பா. குடிவரையின் ஆவிகள் அழியட்டும் அப்பா. ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே கிரியை செய்கிற விபச்சார வேசித்தன ஆவிகள் அழியட்டும் அப்பா. பொய்கள் ஆண்டவர் களவுகள் திருடுகள் எல்லாம் மறையட்டும் அப்பா. மாம்சிய கிரியை எல்லாம் அழியட்டும் ஆண்டவரே. நாட்களில் ஜனங்களுக்குள்ளே சபைகளுக்குள்ளே போராடுகிற எல்லா மாம்சீகமான கிரியல் அழியட்டும் அப்பா. மாம்ச கிரியல் எல்லாம் அழியட்டும் ஆண்டவர். ஜென்ம சுபாவங்கள் எல்லாம் அழியட்டும் ஆண்டவர். ஆவிக்குரிய பிள்ளைகளாக, ஆவிக்குரியவர்களாக, ஆவிக்குரியவனாக, ஆவிக்குரியவளாக ஆமேன். ஆண்டவரை
தரித்து கொண்டவர்களாக, கிறிஸ்து இயேசுவை ஆடையாய் தரித்து கொண்டவர்களாக. ஆமேன். அப்போ ஒவ்வொரு பேரும் வாழை இசப்பா, நீங்கள் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க. கண்காணியாக இருக்கிறவர்களுக்குள்ளே, சபையை மேய்க்கிறவர்களுக்குள்ளே, ஆண்டவர் தீர்க்க தரிசிகளுக்குள்ளே, மூப்பர்களுக்குள்ளே, அப்போஸ்தலர்களுக்குள்ளே, தீர்க்க தரிசிகளுக்குள்ளே எல்லாம் கத்திர வல்லமா ஆளுகை செய்யட்ட ஆண்டவர். ஆண்டவர் நாட்டில் சபை ஜெயிக்கணும், சபை ஜெயிக்கணும், சபை தோற்று போயிடக்கூடாது ஆண்டவர், சபை தோற்று போயிடக்கூடாதுப்பா ஆண்டவரே. இறக்கம் செய்யுங்க, இறக்கம் செய்யுங்க. சபைக்கு விரோதமான எல்லா அந்தகார வல்லங்களும் அள்ளியட்டும் ஆண்டவர். கத்திர பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவர். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்கள் ஜபத்தை கேட்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறபடியால் ஸ்தோத்திர நாட்களே. கிறிஸ்தவ குடும்பங்களில் இருக்கிற எல்லா விவாக ரத்துகள் மறையட்டும், குடும்பங்களில் இருக்கிற பிரிவினைகள் மறையட்டும் ஆண்டவர். வரதட்சண குடும்பங்கள் அள்ளியட்டும் அப்பா, வரதட்சண குடும்பங்கள் அள்ளியட்டும் அப்பா ஆண்டவரே. கிறிஸ்தவ வட்டாரங்களுக்குள்ள இருக்கிற வரதட்சண குடும்பங்கள் அள்ளியட்டும் அப்பா, விவாக ரத்துகள் மறையட்டும் ஆண்டவரே. மாமியார் மருமகள் சண்டைகள், கணவன் மனைவி பிரிவினைகள் எல்லாம் அழியட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே இரக்கம் செய்யுங்கப்பா. எல்லா குடும்பங்களும் அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா ஆண்டவர். எல்லா குடும்பங்களும் கர்த்தருக்கு பயந்திருக்கணும் அப்பா. ஏற்ற காலங்களில் நன்மைகள் உண்டாகட்டும். படிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும். படிப்புக்கு ஏற்ற வேலைகள் கிடைக்கணும் ஆண்டவர். எல்லா வேலை கிடைக்கணும் அப்பா ஆண்டவர். எல்லாருக்கும் ஏற்ற காலங்களில் திருமணங்கள் நடக்கணும் ஆண்டவர். திருமணம் முடிந்து ஏற்ற காலங்களில் குழந்தை பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவர். எஸ்அப்பா எல்லா தேவ பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களை கனம் பண்ணுகிறவர்களாய் மாறட்டும். அப்போ முதியோர்களை கனம் பண்ணுகிறவர்களாக, முதியோர்களை நேசிக்கிறவர்களாய் மாறட்டும் ஆண்டவர். எஸ்அப்பா, எஸ்அப்பா, அப்படிப்பட்ட நல்ல ஒரு சந்தோஷமான குடும்பங்களாய் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், ஒவ்வொரு சபையின் விசுவாச குடும்பங்களும் காணப்படணும் ஆண்டவர். கர்த்தர் அப்படி உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. தேவன் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீங்கள் ஜபத்தை ஆண்டவர் கேட்டபடியால் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சபை பரிசுத்தமாக இருக்கணும், சபை பரிசுத்தமாக இருக்கணும். சபைக்குள்ளே இருக்கிற எல்லா பிரிவினைகள் ஆண்டு, குறை கூறுகிற அனுபவங்கள், கோல் சொல்லுகிற அனுபவங்கள் எல்லாம் வெளியேறட்டும் ஆண்டவர். குறை கூறி தெரிகிறவர்களுக்கு அதில் சந்திப்பீராக, கோல் சொல்லுகிறவர்களுக்கு அதில் சந்திப்பீராக அப்பா. சபைக்கு சபை விரோதங்கள் ஆண்டு, ஊழியக்கள் விரோதமாய் ஊழியக்கள் முறுமுறுகிற தன்மை எல்லாம் அழியட்டும் அப்பா ஆண்டு. ஒரே ஒருவே பெரியவனாக இருக்க விரும்பின எல்லாருக்கும் பணிவிடைய காரணமாக இருக்கடவன் சொன்னீங்களே ஆண்டவர். ஒருவனுமே தன்னைத்தான் உயர்த்தாத படிக்க, தன்னைத்தான் பெரியவன் ஆக்காத படிக்க ஆண்டவரே, ஆண்டவரே உண்மையிலிருந்து தாழ்மை தரித்து கொண்டு அப்பா, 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 நீர் சபை ரத்தஞ்சந்தி சம்பாதித்த சபை என்பதை உணர்ந்து, சபையை போஷித்து காப்பாற்றுகிற தெய்வம் ஒருவர் உண்பின் உண்டு என்பதை உணர்ந்து, ஆமேன், சபைக்காய் கரிசனைகளோடு ஜெபிக்க கத்திர உதவி செய்வீராக. என் தெய்வம் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். சபைக்காய் ஜெபித்த ஜபத்தை ஆண்டு கேட்டு எல்லா பெரிய காரியங்களுக்கு கத்திர செய்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிற கிருபைகளுக்காக நமக்கு நன்றி ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. தொடர்ந்து நாம் ஜெபிக்க போகிறோம். தேசத்துக்காக ஜெபிக்க போகிறோம். தேசத்தில் இருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகள் அழிக்கப்படும்படியாக, சீர்குலைவுகள், கொலைகள், கொள்ளைகள், பிரச்சனைகள், பயங்கரமான அடிதடி சண்டைகள், மனசாட்சி இல்லாத தன்மைகள் உலகத்தில் பார்க்குற போது, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாதபடிக்கு, மனித அன்பு இல்லாதபடிக்கு இருக்கிற இந்த கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. மனுஷர் தற்பிரியராயும், பணப்பிரியராயும், துரோகிகளாயும், மன்னியாதவர்களாக, தாய் தகப்பன்மாரை அடிக்கிறவர்களாக, தூஷிக்கிறவர்களாக ஆண்டவரே இருக்கிற ஜனங்கள் கத்திர விடுவிக்கும்படியாக, இந்த தேசத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் கடந்து வரும்படியாக, தேசத்தில் ஜாதி சண்டைகள், உலகத்துக்கு மாறி மாறி நாட்டுக்கு நாட்டு சண்டை, ஜனத்துக்கு ஜன சண்டைகள், ஜாதிக்கு ஜாதி சண்டை, மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலத்துக்கு மாநிலம், தெருவுக்கு தெரு, மாறி மாறி சண்டைகள், எங்கே போனாலும் சண்டைகள், வாலிப பிள்ளைகளுக்கு இருக்கிற கிரியைகள் எல்லாம், பொல்லாத கிரியை எல்லாம் அழிக்கப்படும்படியாக இந்த காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அன்பு தகப்பனே, அப்பா, எஸ்அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா ரட்சகரே, அன்பு தகப்பனே, இப்பொழுது சொல்லப்பட்ட எல்லா ஜப விண்ணப்பங்களையும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்கப்பா. நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். நிச்சயம் எங்கள் ஜபத்துக்கு பதில் உண்டு. நிச்சயம் ஆண்டு எங்கள் ஜபத்தை கேட்பார். எங்கள் ஜபத்துக்கு ஆண்டவர் பதில் தருவார். எங்கள் ஜபத்தை அவர் புறம் தள்ள மாட்டார். எங்கள் ஜபத்தை அவர் விட்டு கொடுக்க மாட்டார். எங்கள் ஜபத்துக்கு பதில் தருவார் என்று உண்மையே நம்பி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இப்பொழுது ஆண்டவரே எங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோமாப்பா. தேசத்திலே சேமம் உண்டாகட்டும். தேசத்திலே ஆண்டவரே ரத்தம் சிந்துகிற அனுபவங்கள் வேண்டாம் ஆண்டவரே. கொலைகள், கொள்ளைகள், அடிதடி சண்டைகள் ஆண்டவர் குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்படுகிறதுனாலே அந்த ரத்தங்கள் பூமியிலிருந்து உண்மை நோக்கி கூப்பிடுகிறது, முறை எடுக்கிறது, கூக்கரில் எடுக்கிறது ஆண்டவர். ஆண்டு விபத்தினால் ரத்தங்கள் சிந்தப்படுகிறதுப்பா ஆண்டவரே. ஆண்டவரே கொலைகளினால் ரத்தங்கள் சிந்தப்படுகிறதுப்பா. குற்றமில்லாத ரத்தங்கள் சிந்தப்படுகிறது ஆண்டவரே. ஆண்டவரே, ஆண்டவரே, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா.
மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் துரோகிகளாயும் ஆண்டவர் வஞ்சகர்களாயும் ஆண்டவரே இருக்கிற இந்த காலகட்டத்தில் தேவன் ஜனங்களுக்குள்ளே கிறிஸ்துவின் அன்பு இறங்கி வரட்டும், கிறிஸ்துவின் அன்பு இறங்கி வரட்டும். ஆண்டவரே கிறிஸ்துவை அறிகிற அறிவு ஜனங்களுக்குள்ளே வந்தால் ஆண்டவர் உண்மை உள்ளவர்களாய் மாற்றப்படுவார்களே, உண்மை உள்ளவர்களாய் மாறுவார்களே. ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தரை அறிகிற அறிவு, ஆண்டவரே கர்த்தர் மேலுள்ள அன்பு ஒவ்வொரு பேருக்குள்ளும் கடந்து வரட்டும். அப்பா அந்த பேச சபைக்கு பவுல் சொல்லுகிற நேரத்தில் பிரகாசம் உள்ள மன கண்கள் ஆண்டவரே கண்கள் தெளிவிக்கப்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஒவ்வொருவருடைய கண்கள் திறக்கப்படட்டும். அப்பா உலகத்தின் மக்களுடைய கண்கள் திறக்கப்படட்டும். அப்பா உண்மை ஒளியை கண்டடையும்படியாக, உண்மை தெய்வத்தை அறிந்து ஆராதிக்கும்படியாக ஒவ்வொருவருடைய கண்கள் திறக்கப்படட்டும். அப்பா கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவர். பொய்யான ஒளியை பொய்யான மாயை பற்றிக் கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறாங்கப்பா ஆண்டவரே. ஒரு பிள்ளைகள் தங்கள் வருகிற கிருபையை போக்கடிக்காதபடிக்கு, பொய்யான மாயை பற்றிக்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே ஆண்டவரே விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு கர்த்தருக்கு பயந்து முன்னேறி செல்ல அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உதவி செய்வீராக. தேசத்தில் இருக்கிற எல்லா சிறுபிள்ளைகளும் மறையட்டும். மனசாட்சி ஆண்டவரே மனசாட்சி கூட இல்லாதபடிக்கு இருக்கிற தன்மைகள் அழியட்டும் அப்பா ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா. எங்கே பார்த்தாலும் விபத்துகளைப்பா, எங்கே பார்த்தாலும் சண்டைகளைப்பா ஆண்டவரே. ஆண்டவர் வாதையினால் ஆண்டவரே ஆண்டவரே பிரச்சனைகளைப்பா, எங்கே பார்த்தாலும் கொள்ளை நோய்கள் வேண்டாமா ஆண்டவரே, வேண்டாமாப்பா கொள்ளை நோய்கள் வேண்டாமாப்பா. இனி ஒரு கொள்ளை நோய்கள் தேசத்தில் வேண்டாமாப்பா. இனி விபத்துகள் வேண்டாமாப்பா. வாலிப பிள்ளைகள் ரத்தம் சிந்தப்படுகிறது ஆண்டவரே. ஆண்டவரே வேண்டாப்பா விபத்துகள் வேண்டாம், அகால மரணங்கள் வேண்டாம், கொள்ளை நோய்கள் வேண்டாமாப்பா, யுத்தங்கள் வேண்டாமாப்பா, சண்டைகள் வேண்டாமா ஆண்டவரே. மொழி சண்டைகள் வேண்டாம், ஜாதி சண்டைகள் வேண்டாம், இன சண்டைகள் வேண்டாம், மாவட்டத்துக்கு மாவட்டங்கள் சண்டைகள் வேண்டாம், மாநிலத்துக்கு மாநிலங்கள் சண்டைகள் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. சப்பா எங்கள் தேசத்தை ஆளுகிற தலைவர்கள் ஞானத்தோடு ஆளணும் ஆண்டவரே, தெய்வீக அன்பில் நிரம்பி ஆளணுமாப்பா. எங்கள் தேசத்தை ஆளுகிற தலைவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவில் நிரம்பி இருக்கணும் ஆண்டவரே, தெய்வீக அன்பு அவர்களுக்குள்ள இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே ஆண்டவரே மனசாட்சியோடு ஆண்டவரே நியாயத்தோடு நேர்மையோடு நல்ல ஆட்சி புரிய ஆண்டு உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பேர் ஆண்டவர் சந்தேங்கப்பா, எப்பேற்பட்ட மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நீங்கப்பா ஆண்டவரே. நீங்கள் இறக்கம் செய்யுங்க, மெய்யான ஒளியே மெய்யான தீபமே ஆண்டவரே கடந்து வாருங்கப்பா. கத்திர ஒரு அற்புதத்தை செய்யுங்க, அற்புதத்தை செய்யுங்க. அதிசயங்களை காணப்பண்ணுங்கப்பா, அதிசயங்களை காணப்பண்ணுங்கப்பா. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீங்களே அப்பா. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொன்னீங்களே ஆண்டவர். அப்படியே நம்முடைய பிள்ளைகள் நீர் கொடுக்கிற நன்மையால் திருப்தி ஆகட்டும், வெட்கப்பட்டு போகாது படிக்க, வெட்கப்பட்டு போகாது படிக்க. அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். நல்ல தகப்பனே இறக்கம் செய்யுங்க, நல்ல தகப்பனே இறக்கம் செய்யுங்க. ஜீவனுள்ள கண்மலையே இறக்கம் செய்யுங்க, ஜீவாதிபதியே இறக்கம் செய்யுங்க, மகிமைகளை நேசரே இறக்கம் செய்யுங்கப்பா, இறக்கம் செய்யுங்கப்பா. தேசத்தின் மீது கடாட்சம் வைப்பீராக. கர்த்தர் தமது தேசத்தின் மீது கடாட்சம் வைத்து மறுமொழி கொடுப்பாருங்கிறது. தேசத்தின் மீது கடாட்சம் உண்டாகட்டும், தேசத்தின் மக்கள் மீது கடாட்சம் உண்டாகட்டும். கண்களில் கிருபை கிடைக்கட்டும், ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு ஜனங்களும் ஒவ்வொரு சகோதரனும் சகோதரிகளும் தாமத்தை அறிவிக்கிறவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா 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 இறக்கம் செய்யுங்க, இறக்கம் செய்யுங்க, இறக்கம் செய்யுங்க, இறக்கம் செய்யுங்க, இறக்கம் செய்யுங்க, இறக்கம் செய்யுங்க, இறக்கம் செய்யுங்க. ஒருபோது உண்மை விட்டு பெண் வாங்கி போகிற இருதயம் ஒருவருக்குள்ள இறக்கக்கூடாதுப்பா. உண்மை விட்டு ஒருவர் ஒருபோதும் தூரம் போகக்கூடாதுப்பா. ஆண்டவரே உமக்குள் வேர் கொண்டவர்களாக, உமக்குள் நிலைத்திருக்கிறவர்களாக, ஆண்டவரே உமக்குள் இசைவாய் கட்டி எழுப்பப்படுகிற ஆண்டவர் மாளிகைகளாக காணப்பட ஆண்டவரே உதவி செய்வீராக. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தேசம் சாபத்தினால் நிறைந்திருக்கிறது ஆண்டவர். சாபங்கள் அழியட்டும் ஆண்டவர். குற்றமில்லாத ரத்தங்கள் சிந்தப்படுகிற வருகிற சாபங்கள் அழியட்டும் ஆண்டவரே. ஏசப்பா தேசத்தில் சேமம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஆண்டவர் தேசத்திலே கர்த்தரை அறிகிற அறிவு பெருகட்டும் ஆண்டவரே. எங்கள் இந்திய தேசம் அநேகருக்கு ஒரு முன்மாதிரியாய் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. ஆராதிக்கிற தேசமாய் மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொரு கிராமங்களும் ஒவ்வொரு தெருக்களும் ஒவ்வொரு கிராமங்களும் ஒவ்வொரு தாலுகாக்களும் ஒவ்வொரு மாவட்டங்களும் ஒவ்வொரு மாநிலங்களும் ஆண்டவரே ஆண்டவரே உண்மை அறிகிற அறிவில் நிரம்பட்டும், உண்மை அறிகிற அறிவில் நிரம்பட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே இறக்கம் செய்யுங்கப்பா, இறக்கம் செய்யுங்கப்பா ஆண்டவரே. உன்னை நேசிப்பது போல, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல, பிறனிடத்தில் மற்றது அன்பு கூறுவாய் என்ற வார்த்தை
வார்த்தை நியாய பிரமாணம் நிறைவேறட்டும். ஒவ்வொரு பேரும் தன்னை போல பிறனை நேசிக்க, தன்னை போல பிறனை நேசிக்க, தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூற, தன்னை மன்னிக்கிறது போல மற்றவர்களை மன்னிக்க ஆண்டவரே ஒவ்வொரு பேருக்கும் இரக்கம் செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக, இரக்கம் பாராட்டுவீராக. அன்பு தகப்பனே, நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீராக. பெயர் எடுக்கப்பட்ட எல்லா ஜப விண்ணப்பங்கள் அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. பாலியல் கொடுமைகள் மறையட்டும், பெண்களுக்கு விரோதமான கொடுமைகள் எல்லாம் மறையட்டும், அநீதிகள் எல்லாம் மறையட்டும் ஆண்டவரே. வரதட்சணை கொடுமைகள் எல்லாம் மறையட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் பெண்கள் வாழ்ந்திருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், ஜெபிக்கிறவர்களாய் மாறட்டும், ஜப வீராங்கனைகளாய் மாறட்டும் அப்பா ஆண்டவரே. ஆண்டவரே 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 ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாறட்டும் அப்பா. தேசத்தின் அருவறுப்புகளை கண்டு பெருமூச்சு விட்டு அழுகிற ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாறட்டும் ஆண்டவர். ஒவ்வொரு மேலும் ஜப ஆவி அபிஷேகம் இந்த மத்தியான வேளையில் தாராளமாய் ஊற்றப்படுவதாக. ஆமேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அன்பு தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவன் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். ஏறெடுக்கிற எல்லா ஜப விண்ணப்பங்களையும் அப்பா அங்கீகரித்து அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறபடியால் நன்றி ஆவியானவர், நன்றி பரிசுத்தரே. ஆமேன் தகப்பனே. ஹல்லேலூயா. ஜெபிக்க போகிறோம், இந்த ஹெவன் டிவிக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் கிருபையினால நேரம் ஜப நேரமாக நம்ம இருக்கிறோம். இந்த ஹெவன் டிவி மூலமாக கர்த்தர் ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே இந்த ஹெவன் டிவிக்காக நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அன்பு தகப்பனே நமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த ஆண்டவரே இதை முன்குறித்து அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும்படியாக கர்த்தர் இந்த டிவி ஊழியத்தை முன்குறித்திருக்கிறபடியால் நமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பரலோகத்தின் ஆண்டவர் வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற உண்மையோடு உத்தமத்தோடு தங்கள் கடமைகளை செய்யணும், உண்மையோடு உத்தமத்தோடு தங்கள் வேலைகளை செய்யணும். நடத்தப்படுகிற எல்லா ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம், எல்லா திட்டங்களுக்காக ஸ்தோத்திரம், எல்லா ஆராதனைகளுக்காக ஸ்தோத்திரம், எல்லா ஜபங்களுக்காக ஸ்தோத்திரம், எல்லா ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே இது தாங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த டிவி ஊழியத்தை தாங்குகிற ஆண்டு ஒவ்வொரு பேரங்கத்தில் ஆசீர்வதிப்பீராக. தன்னார்வமாய் உழைக்கிறவர்களுக்கு ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. ஆண்டவரே இதனுடைய அறுவடை எடுத்து பயன்படுத்துகிற அன்று நேபாள் ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம். நேபாள் ஊழியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிங்கப்பா. 77 மாவட்டங்களில் 3 கோடி மக்கள் மத்தியிலே செய்யப்படுகிற ஆண்டவரே இந்த டீ மிஷினரி ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படணுமப்பா. அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் மனந்திரும்பணுமப்பா. அநேக மிஷினர்கள் இன்னும் எழும்பட்டுமப்பா. அந்த 3 கோடி ஜனங்களும் ஆண்டவரே முழுமையாய் கிறிஸ்தவ பிள்ளைகளாய் மாறட்டும். ஆண்டவரை ஆராதிக்கிற, ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாய் மாறட்டும் அப்பா. இந்த 77 மாவட்டங்களிலும் ஆண்டவரே உங்களுடைய நாம மகிமை அடையட்டும். 77 மாவட்டங்களில் தாலுகாக்களுக்குள்ளே கிராமங்களுக்குள்ளே தெருக்களுள்ளே கல்வாரி கொடி பறக்கட்டும், கல்வாரி முழக்கம் எழும்பட்டும், கல்வாரி கொடி பறக்கட்டும். மிஸ்டர்கள் ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தட்டும். இன்னும் புதிய புதிய மிஸ்டர்கள் எழும்பட்டுமப்பா ஆண்டவரே. ஆண்டவர் எல்லா ஜனங்களை ஆராதிக்க ஆண்டவர் ஆராதனை ஸ்தலங்கள் கட்டி எழுப்பப்படட்டும். எல்லாருடைய வறுமைகள் மறையட்டும், அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த மிஷினரி ஊழியங்களை தாங்குகிற குடும்பங்களை கர்த்தர் நாங்கள் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. அப்பா உமக்கு ஒருவன் ஆண்டவரே ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் அதுக்கு பிரதிபலனை அடையாமற் போகன்னு வேதம் சொல்லுகிறது. பாண்டவர் மிஷினரி ஊழியங்களுக்காக செயல்படுகிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அப்படியே உலகமெங்கு நடக்கிற எல்லா மிஷினரி ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம், எல்லா ஊழியக்காரர்களுக்காக ஸ்தோத்திரம், எல்லா விசுவாச குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம், எல்லா மிஷினரி பணித்தளங்களுக்காக ஸ்தோத்திரம், எல்லா மிஷினர்களுக்காக ஸ்தோத்திரம். அன்று ஒவ்வொரு பேர் உண்மையோடு உத்தமத்தோடு தங்கள் வேலைகளை செய்ய, தங்கள் கடமைகளை செய்ய, தங்கள் ஊழியங்களை செய்ய ஆண்டவர் ஒவ்வொரு பேருக்கு இரக்கம் பாராட்டுவீராக, இரக்கம் பாராட்டுவீராக, இரக்கம் பாராட்டுவீராக. அன்பு தகப்பனே நமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நேரத்தை அந்த டிவி நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஊழியங்களுக்காக ஜெபித்த போது, சபைகளுக்காக ஜெபித்த போது, ஆமே டிவி ஊழியங்களுக்காக ஜெபித்த போது, நேபாள் ஊழியங்களுக்காக ஜெபித்த போது ஆண்டவரை இணைந்து ஜெபித்துக் கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரமாப்பா ஆண்டவரே. ஆண்டவரே தங்களுடைய காரியங்களை பாராதபடிக்கு கர்த்தருடைய நாம மகிமைக்கு ஏதுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஆண்டவரே அன்பு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிங்க. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எல்ஷடாய் மே நன்றியோடு மே துதிக்கிற மகிமை இந்த
தேவனை கத்திர பெரிய காரியங்களை செய்யுங்க. அப்போ எல்லா இடையூறுகள் மறையட்டும், எல்லா இக்கட்டுகள் மறையட்டும், எல்லா சத்துருங்கிரி அழியட்டும், சத்துருங்கிரி அழியட்டும், சத்துருங்கிரி அழியட்டும். ஹல்லேலூயா. எல்ஷடாய்மக்கு தண்டியப்பா, கத்திர பெரிய காரியங்களை செய்வீராக. தேசத்தில் சேமம் உண்டாகட்டும், தேசத்தில் ஒரு ஆசீர்வாதங்கள் கடந்து வரட்டும், தேசம் கத்தருக்கு சொந்தமாகட்டும். ஆண்டவரே, மனவாட்டி சபையாய் மாறட்டும், ஒவ்வொரு ஜனங்களும் மனவாட்டிகளாய் மாறட்டும், மனவாட்டிகளாய் மாறட்டும். மனவாள்லாம் இயேசுவே, நீங்கள் சீக்கிரமாய் வரப்போகிறபடி நல்ல ஒவ்வொரு பேர் தங்கள் சபை தங்கள் ஆண்டவர் வஸ்திரங்களை காத்துக்கொண்டு ஆண்டவரே அசுசிப்படுத்தாதபடிக்கு, தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாதபடிக்கு, கரைதிரை அற்ற மனவாட்டிகளாக, புத்தி உள்ள கனிகைகளாக, மாசற்றவர்களாய் காணப்பட, புத்தி உள்ள கனிகைகளாய் காணப்பட ஆண்டவரே நீங்கள் ஒவ்வொரு பேருக்கு உதவி செய்வீராங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமையின் தேவனே, உமக்கு நன்றி ஆண்டவர், நன்றியப்பா, நன்றியப்பா. தேவன் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நாளை ஏறெடுக்கப்பட்ட எல்லா ஜப விண்ணப்பங்களும் சபைகளுக்காக, ஊழியங்களுக்காக, தேசத்துக்காக, தேச மக்களுக்காக, ஆண்டவர் ஹெவன் டிவிக்காக, மிஸ்டரி ஊழியங்களுக்காக, நேபாள் தரிசனத்துக்காக ஏறெடுக்கப்பட்ட எல்லா ஜப விண்ணப்பங்களையும் ஆண்டவர் கவனமாய் கேட்டபடியால் ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு நாங்கள் ஏறெடுத்திருக்கிறோம் அப்பா. விசுவாசத்துடைய எவைகளை கேட்டாலும், ஜபத்தில் எவைகளை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீங்களே அப்பா. நாளை ஏறெடுக்கப்பட்ட எல்லா ஜப விண்ணப்பங்களுக்கு அற்புதங்கள் நடக்கட்டும். அதிசயமான சாட்சிகளை ஆண்டவர் கேட்க பண்ணுவீராக, கேட்க பண்ணுவீராக, கேட்க பண்ணுவீராக. கத்திர பெரிய காரியங்களை செய்யுங்க. அன்பு ரட்சகரே, நீர் நல்லவர் அப்பா, நீர் பெரியவர் ஆண்டவர். உங்கள் நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். எல்லா கட்டுகளும் உடையட்டும். நேரத்தில் ஜபத்தில் கலந்து கொண்ட பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. ஜபத்தில் கேட்டுக்கொண்ட எல்லா காரியங்களுக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவர். ஹல்லேலூயா. எல்ஷடாய்மக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி. நாள் முழுவதும் தேவ கிருபைகளை ஒப்பு கொடுக்குற நாள் முழுவதும் ஆசீர்வாதமாக இருக்கணும். காலை நேரம் முதல் இந்நேரம் வரைக்கும் பாதுகாத்தீரே, நன்றியப்பா. இனி எஞ்சியுள்ள நேரமெல்லாம் தேவ மகிமை தாங்கட்டும், தேவ பிரசனம் தாங்கட்டும். அநேக ஆசீர்வாதமான பாத்திரங்களாக காணப்படட்டும் ஆண்டவர். கர்த்தருடைய ஆவியானவரே, உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கத்திரி பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. கத்தனுடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். ஆண்டவரே, உமக்கு நன்றியப்பா. நம்முடைய கருத்திலே தாழ்த்தி தருகிறோம். துதி கனமகிமேலும் ஒருவருக்கு செலுத்தும். நேரம் வரைக்கும் ஏறெடுக்கப்பட்ட எல்லா ஜப விண்ணப்பங்களுக்கும் கத்திர அற்புதங்களை செய்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். துதி கனமகிமேலும் ஒருவருக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜபங்களும். ஜீவனுள்ள பரலோகத்தின் பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம்.